திருப்பதி நம்ம ஊரில் ஃபேமஸான கோவில் இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது, சென்னையில் ஒரு கபாலீஸ்வரர் கோவில், தஞ்சை பெரிய கோவில்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோவில் இருக்குது. ஆனால் நம்மளை சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா தலையில் தட்டிடே திருப்பதிக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு தரன்னு நம்மளை ஆந்திரா இழுத்துட்டு போயிருப்பாங்க. திருப்பதியில் அப்படி என்னதான் அதன் ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்டால், திருப்பதி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஊருக்காக தமிழ்நாட்டில் சண்டைலாம் போட்டு திருப்பதி எங்களோடதா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? திருப்பதியில் போய் மொட்டை போடுறவங்களோட முடிய வச்சே திருப்பதி சம்பாதிச்சுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆந்திரா கீழே ஃபுல்லா தமிழ்நாடுன்னு உருவாக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம் போயிட்டு இருந்துச்சு. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி தமிழ்நாட்டுக்கு இல்லாம ஆந்திராவுக்கு போகிற மாதிரி தான் முதல்ல இருந்துச்சு. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லா பயங்கரமான ப்ரொடெஸ்ட், என்னது திருப்பதி எங்களுக்கு இல்லையா, திருப்பதி தமிழர்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட்லாம் நடந்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ப்ரொடெஸ்ட்லாம் வந்தாலும் அந்த ஆர்கனைசேஷன் கமிட்டி, ஸ்டேட்டை உருவாக்குற கமிட்டி இருந்துகிட்டு திருத்தணி, அந்த முருகன் கோவில் இருக்குல்ல, இந்தாங்கடா திருத்தணி உங்களுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணியை நம்மளுக்கு கொடுத்துட்டு திருப்பதியை